ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். பல்லாவரம் சந்தையில் இருக்கிற பெட் மார்க்கெட் அப்புறம் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காடை முட்டை சாப்பிட வந்திருக்கோம். இங்கே பல்லாவரம் சந்தையில் வந்தால் காடை முட்டை சாப்பிட்ணுன்னு ஒரு வீடியோவில் பார்த்துருக்கேன். சரி எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போம். 30 rupees சொல்கிறாங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து காடை முட்டை சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது கைஸ். மஸ்ட் ட்ரைங் வந்தால் சன் கொன்யூர் 63 தான் கைஸ். பார்த்தீங்களா, சன் கொன்யூர், க்ரீன் சீக் கொன்யூர், நிறைய கொன்யூர்ஸ் இருக்குது. இங்கே காக்டெயில்ஸும் இருக்குது. ஸோ கைஸ் நம்ம இங்கே பெட் மார்க்கெட் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 2 பெர்ஷியன் கேட்ஸ் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் நம்ம கேட்போம். ஸோ சொல்லுங்கள் இந்த கேட்ஸ். இது பெர்ஷியன் கேட் ப்ரோ. இது 3-5 கொடுக்குறோம். இது மேலு, இது ஃபீமேலு. ஓகே, இது வீட்டில் வளர்த்தது, அதனால கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஓகே, நீங்கள் வீட்டிலே ப்ரீட் பண்ணுறோம்? ஆமாம், வீட்டிலே வளர்த்ததுனால கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். மேல் இது ஃபீமேல்? ஆமாம், இது வெளியே வாங்கினீங்கன்னா 7-7.5 கிட்ட வரும். பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2 பக் இருக்குது. ஸோ ப்ரோ இதோட டீட்டெயில்ஸ். பக்கு ப்ரோ, இது பெட் குவாலிட்டி. இது 9,000 வருது. மெயில் தான் இருக்குது நம்மகிட்ட. வேறு ஆமாம், 2மே மெயில். 9,000. சரி. ஸோ கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 2 ராட் வீலர் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்போ சொல்லுவார். சொல்லுங்கள் ப்ரோ இதோட டீட்டெயில்ஸ். ப்ரோ இது பார்த்தீங்கன்னா ராட் வீலர் பப்பி. மேல் இருக்குது, ஃபீமேல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 42 days பப்பி தான். இந்த பப்பி பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கே தெரியும், நல்லா கார்டியன் பர்பஸ்க்கு நல்லா இருக்கும், ஜைஜாண்டிக்காக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சைபேரியன் இருக்குது, அமெரிக்கன் இருக்குது. ஸோ 2 இதுவும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைன்ஸ் பப்பி தான். இப்போ யாருமே கேசி பார்த்தீங்கன்னா பொதுவாக லைக் பண்ணுறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வித்தவுட் பேப்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட இந்த வெரைட்டி பப்பின்னு இல்லாமல் எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்கோம். ஷிட்ஸு இருக்குது, லேப் இருக்குது. ஆமாம் ப்ரோ, லேபு, கோல்டன் ரிட்ரீவர், அஸ்கி, டாய் பொடல், சவுச்சு, அந்த மாதிரி எல்லா வெரைட்டியுமே இருக்குது. எக்ஸாட்டிக்ஸ் ஐட்டம் கூட நம்மக்கிட்ட இருக்குது ப்ரோ. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எந்த வெரைட்டி பப்பீஸ் வேணுனாலும் நம்ம எப்போனாலும் தரலாம். சென்னை மட்டும் இல்லாமல் வெளியூர் வரைக்கும் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். அந்தமானுக்கு ஃப்ளைட்லேயும் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த பப்பீஸ் வேணாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ. என்னோடய காண்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8939135857. என் நேம் பார்த்தீங்கன்னா மதன். நம்ம பார்த்தீங்கன்னா இங்கேயும் இருப்போம், பாரிஸில் இருப்போம். அப்புறம் நார்மல் டேஸில் ஹோம் டெலிவரிஸ் அந்த மாதிரி எல்லாமே நம்ம சேனலில் வந்து விசிட் பண்ணி பார்த்து கூட எடுக்கலாம் ப்ரோ. நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டி பப்பியுமே கிடைக்கும். ஓகே, ஸோ இவரோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், பார்த்துக்கங்க. ஓகே கைஸ், ஸோ நம்மக்கிட்ட அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஷிட்ஸு அண்ட் பக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. இது லசாப்ஸோ இருக்குது, பக் இருக்குது. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 38 to 45 daysக்குள்ளே தான் பப்பி நம்ம சேல் பண்ணுவோம். அது வரைக்கும் மதர் மில்க் தான் இப்போ ப்ரோ. ஓகே ஓகே, இது பார்த்தீங்கன்னா பை கலர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லசாப்ஸோ பார்த்தீங்கன்னா 9,500 அந்த ரேஞ்ச் வரும். பக்கு பார்த்தீங்கன்னா 10-12 அந்த ரேஞ்ச் வரும். ராட் ப்ரீடர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18-16 சம்திங். அதை விட இன்னும் ரேட் அதிகமாகவும் இருக்குது. அது எல்லாமே குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் ப்ரோ ப்ரைஸ் எல்லாமே. நார்மல் குவாலிட்டி வந்து மேக்ஸிமம் நம்ம பண்ண மாட்டோம். கொஞ்சம் நல்ல குவாலிட்டிஸ் மட்டும் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பேப்பர் ஓடனா எக்ஸ்ட்ரா? பேப்பர் ஓடனா எக்ஸ்ட்ரா வரும். எவ்வளோ சார்ஜஸ் பேப்பர்? பேப்பர் ஓடனா 3,000 எக்ஸ்ட்ரா வரும். 3,000 to 4,000 எக்ஸ்ட்ரா வரும். என்ன சேனல் ப்ரோ? akvlogstamil. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட நிறைய பப்பீஸ் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து இவர் சொல்லுவார். சொல்லுங்கள் ப்ரோ. நம்மகிட்ட இப்போ என்னென்ன பப்பி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிட்ஸு இருக்குது, லெசப்ஸோ இருக்குது, பீகிள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ வெளியெல்லாம் சிட்ஸுலாம் வந்து 18-20 வரைக்கும் போகுது. இதெல்லாம் நம்ம ஓன் லிட்டர்மெண்ட் இது. ஓகேங்களா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிட்ஸு வந்து ஒரு 15,000 தரோம் நம்ம மேல் பப்பீஸ். இது பீகிள் என்ன ப்ரைஸ் ப்ரோ? பீகிள் வந்து 10,000 தரோம் ப்ரோ. 3 ஃபீமேல் பப்பி இருக்குது. இப்போ கால் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். ஃபுல் மார்க்கிங்கில் இருக்கும். நீங்கள் ஃபார்ம் வச்சுருக்கீங்க? ஆமாம், நம்ம வீட்டிலே வச்சு பண்ணுறோம். நம்மகிட்ட எப்பயுமே அமெரிக்கன் புள்ளி கிடைக்கும், அமெரிக்கன் புள்ளி, பிட்புல் கிடைக்கும், பீகிள், ஷெப்பர்ட்லாம் வந்து எப்பயுமே இருக்கும். உங்களுக்கு எந்த பப்பியும் இல்லை, எந்த பப்பி வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம காண்டாக்ட் நம்பர் வந்து 8190050823. இல்லை, நம்ம பேர் ஜெகன். நம்ம வீடு பல்லாவரத்தில் தான் இருக்குது. இது இல்லை, உங்களுக்கு எல்லா ப்ரீடுமே இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 பீகிளும் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரேட் வீலர் பார்த்துருப்பீங்க, அதுவும் நம்ம பப்பி தான். ஓகேங்களா, அதுவும் நம்ம தான் கொடுத்த ஒரு வீடியோ எடுக்க சொன்னது. ஓகே, எதுவாக இருந்தாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பார்த்து பண்ணி தந்துடலாம். நம்ம நம்பர் வந்து 8190050823. பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். இந்த சொல்கிற ரேட் இல்லை. நீங்கள் சேனல் மூலிமா நம்ம பார்த்து வந்தீங்கன்னா, சேனல் பேர் சொன்னீங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் கூட பண்ணி தரலாம். குட்டி குவாலிட்டிஸ்லாம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஸோ கைஸ் நீங்கள் சேனல் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரேன்னு இருக்காரு. ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். இங்க பாரு எலி பாரு.
ரைஸ் பார்த்தீங்கன்னா முயல் இருக்குது அண்ட் டர்க்கி இருக்குது அண்ட் ஹாம்ஸ்டர்ஸ் இருக்குது, இக்வானா குவீனா பிக் அண்ட் பர்ஷியன் கேட்ஸ் அண்ட் கருங்கோழி இருக்குது. இதோட டீட்டெயில்ஸும் நம்ம ஓனர்கிட்ட கேட்கலாம். எதுமா வேணும்? இது 1200மா, அது வந்து 3500. இதுக்கு கினிபிக்கு 800. இது ஒயிட் ரைடு இது வந்து 400 பேரு. பெர்ஷியன் கேட் வந்து 7000. இது வந்து கைஸ் இது பார்த்தீங்கன்னா போலீஸ் கேப்பாம். இது வந்து ஃபேன்சி குவாலிட்டியாக ஷோ ப்ரீடா. இது வந்து கோம்பை பப்பி, இந்தியன் ப்ரீடு, டாப் குவாலிட்டி கோம்பை பப்பீஸு. மேல் வந்து 4500, ஃபீமேல் வந்து 3500. மொபைல் நம்பர் 9791132855. சந்தோஷ் பெட் ஷாப்பு, ரெடில்ஸு. ஆல் ஓவர் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள். எந்த ஏரியாவில் சொன்னீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பி நிறைய பெர்ஷியன் கேட்ஸ் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கேட்கலாம். எடுங்க வெளியில் வாடா டாம். வரண்ணா வந்து எக்ஸ்ட்ரீம் பஞ்ச்னா இவன் ஃபுல் க்ரோத்து ஹேரு. ப்ரைஸ் வந்து 22 ரூபா வரும் உங்களுக்கு. நெகோஷியபிள் 1 இயரு மேலே. இவங்க சேம் அந்த இருக்கான் பாருங்க, அவனும் அதே தான் மேலே 1 இயரு. சேர்றா என்னடா சார், இது 17,500 வரும் உங்களுக்கு. ஆமாம், ஒயிட்டுக்கு அவங்கள ஹேர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வெயிட்டும் அந்த மாதிரி இருப்பாங்க. 5.5 இருப்பாங்க கிலோ. ஆமாம் எல்லாமே பண்ணுறோம். நம்ம பெஸ்ட் எது கேட்குறாங்களோ எடுத்து கொடுத்துடலாம். மெயினுக்கு பண்ணுறது கேனலா இது பண்ணுறது, வீட்டில் வச்சு பண்ணுறது கேட்டு மட்டும் உங்களுக்கு. யா சார் 8220350700. இங்கே பார்த்தீங்கன்னா வாத்து நிறையா இருக்குது பாருங்கள், க்யூட்டாக. அண்ட் இது கின்னி கோழின்னு நினைக்கிறேன். கோழி இருக்குது, புறா இருக்குது. அண்ணா புறா என்ன ப்ரைஸ்ண்ணா வருது? புறா என்ன ப்ரைஸ் வருது? இதோ உங்களுக்கு உங்களுக்கு இல்லையா? யாருக்கு எங்களுக்கு இல்லையா? சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் எவ்வளோண்ணா விலை வருது? எவ்வளோ விலை வருது? எது எவ்வளோ விலை வருது? கோழி நாட்டுக்கோழி 600 வரும். சண்டை சேவலில் இருக்கீங்களா? சண்டை சேவலில் 1000 ரூபா. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பொமரேனியன் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு நம்ம வந்து ஓனர்கிட்ட கேட்கலாம். இது வந்து பொமரேனியன் 41 days ஆச்சு. 6000 ரேட்டு. 6000 மேலா ஃபீமேல்? மேலு. நீங்கள் ப்ரீடரா இல்லை? இல்லை நம்ம ஓன் பப்பி தான். தேங்க்யூ. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் வந்து அண்ணன் சொல்லுவார். சொல்லுங்கண்ணா, இது என்ன ப்ரைஸ்ண்ணா? 7000 சார். இது 7000 மேலா ஃபீமேல்? ஃபீமேல் சார். ஃபீமேல். ஓகே. உங்கள் நீங்கள் ஹோமில் வளர்க்குறீங்களா இல்லை? இல்லை சார், வாங்கினது தான். அதே மெயின்டைன் பண்ணலாம் கொடுத்துட்றாங்க. ஓகே க்ளோஸ். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஆமெல்லாம் இருக்குது பாருங்கள். அண்ணா இந்த ஆமை எவ்வளோண்ணா? 600. அண்ணா இதோட ப்ரைஸ் என்னண்ணா? சன்குனி ப்ரைஸ் 9000 வருது. இது இந்த கொன்னியூஸோட ப்ரைஸ் 25 வரும். கைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக க்யூட்டாக இருக்குது. எவ்வளோங்க ப்ரைஸ்? ப்ரைஸ் எவ்வளோ? 11,000. எதுவுமே சொல்லுங்க, கம்பெனி இல்லை சும்மா வீடியோ எடுத்து. ஓகே. ப்ரைஸ் என்னண்ணா? கேட்பாங்க நிறைய. ப்ரைஸ் என்னன்னு சொல்லுங்கள். ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 11,000. ஓகே. மேலா ஃபீமேலாண்ணா? ஃபீமேல். ப்ரைஸ் இது வந்து ஃபீமேலாம் 11,000 சொல்கிறேன். ஆகோஷமாக இருக்க மாட்டோம். ஓகே. நீங்கள் ப்ரீடராண்ணா? ஆமாம் ப்ரீடு. ஓகே. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்? ஓகே. 9943172996. இது என்ன நீங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். முயல்லாம் என்ன ப்ரைஸ் வருது? முயலுக்கு ராஜா அவரு. முயல்லாம் என்ன ப்ரைஸ் வருது? ஜோடி 500 ரூபா. இதெல்லாம் எவ்வளோ? ஒரு பீஸ் 1200 ரூபா வரும். ஹைப்ரிடு. நம்பர் 86 10 38 11 33. காளிதாஸ். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக 2 கோல்டன் ரெட்ரீவர் இருக்குது. செம்ம க்யூட்டாக 2 கோல்டன் ரெட்ரீவர்ஸ் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத உங்ககிட்ட கேட்டுடலாம். ப்ரோ இது
ப்ரோ இது பார்த்தீங்கன்னா கோல்டன் ரிட்ரீவர். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் கலர், க்ரீமி கலர் சொல்லுவாங்க. எல்லாமே நல்ல ஹெவி சைஸ் பப்பி தான் ப்ரோ. கோல்டன் இருக்குது, லேபம் இருக்குது நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 40 days பப்பி தான் இது. உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் 15, மேல் 16. இதில் இன்னும் ஹை குவாலிட்டிலாம் வேணுன்னா 20, 25லேயும் இருக்குது ப்ரோ. இதை விட இன்னும் ஹையாகவும் இருக்குது. காப்பரோட வேணால் கொஞ்சம் ரேட் எக்ஸ்ட்ரா வரும் ப்ரோ. 25 ரூபா அந்த ரேட் வரும் ப்ரோ. நம்மளோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 8939135857. நேம் மதன் ப்ரோ. இது மாதிரி எல்லா வெரைட்டி பப்பீஸும் நம்மகிட்ட கிடைக்கும் ப்ரோ. குவாலிட்டியாக கிடைக்கும் ப்ரோ. லேபம் காமிக்கிறோம் ப்ரோ. ஃபோட்டோ எடுத்துடலாம் ப்ரோ. குண்டு தர லேபோட டீட்டெயில்ஸ் லேப் காமிங்க. லேப் அப்படியே காமியா. இதுவும் மட்டும் சொல்கிறேன் மேம். லேப் இது லேப் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபான் கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது, சாக்லேட் கலர் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 இருக்குது, 10லேயும் இருக்குது. இதுலேயே 15. அதே மாதிரி லைன்ஸ் பொறுத்து தான் லேபம். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸாக இருக்கும். இது ஹெட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஷார்ட் டைல் தான், நல்ல ஹெட்டு தான், ஹாப்பி ஹெட் மாதிரி இருக்கும் பார்க்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 வரும். குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குது, ஹெவியாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ எங்கிட்ட இப்போ 2 கோல்டன் ரிட்ரீவர், ஒரு லேப்ரடார் இருக்குது. அப்புறம் கிணல்லே நிறைய பப்பீஸ் இருக்குது. இந்த மாதிரி என்ன வெரைட்டி பப்பி வேணாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ. எல்லா வெரைட்டியுமே நம்ம கிட்ட கிடைக்கும் ப்ரோ. நீங்கள் எங்கே சென்னையில் ப்ரோ? ஆமாம் ப்ரோ, சென்னை தான் ப்ரோ. சென்னையில், கோயம்பேட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3-4 லொக்கேஷன் நம்ம பப்பி வச்சுருக்கோம். ஆனால் மதன் ப்ரோ என்னோட நேமு. வந்து ட்ரஸ்டட் ப்ரோ. 100% நம்ம பப்பிக்கு குவாலிட்டிக்கு நம்ம நல்ல கேரண்டி கொடுப்போம் ப்ரோ. ட்ரான்ஸ்போர்ட்டும் பண்ணுறேன். ட்ரான்ஸ்போர்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிகிட்டு இருக்கோம் ப்ரோ. குவாலிட்டி கேரண்டியாக கொடுப்போம் ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பப்பிக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் நல்ல கேரண்டி கொடுப்போம். அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு ஃபீடிங் எப்படி பண்ணுறாங்க எல்லாமே அதுவும் நாங்கள் எல்லாமே கைட் பண்ணுவோம் ப்ரோ. பப்பி வாங்குறதோடு இல்லாமல் பப்பி வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் கைட் பண்ணுவோம் ப்ரோ. அந்த மாதிரி எல்லா இதுவும் நம்மகிட்ட இருக்குது. 100% ட்ரஸ்டபுளாக நம்மகிட்ட வாங்கலாம் ப்ரோ. நானும் பார்த்தேன் கைஸ், பப்பிலாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வேணுனாங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ. ஓகே கைஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருக்குது நம்மகிட்ட. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நம்ம கேட்போம். இது வந்து ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ். இது எல்லா வெரைட்டிஸும் இருக்குது ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸில். லவ் பேர்ட்ஸும் இருக்குது. லவ் பேர்ட்ஸ் வந்து பேர் 300 கொடுக்குறேன். அதுமாரி ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2500, 1500 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அப்படியே காக்டெயிலும் இருக்குது நம்ம கையில். எல்லா பேர்ட்ஸும் நம்ம கையில் அவைலபிள். என் நேம் வந்து சஞ்சய். ஓகேங்களா, மாங்காட்லேருந்து வரேன். கான்டாக்ட் நம்பர் 9003255421. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எந்த பேர்ட்ஸ் இருந்தாலும் கொடுக்கலாம். டேர்ம்டு பீஸ் கூட எல்லாமே கொடுக்கலாம். பர்ஷியன் கேட்டும் நம்ம கையில் ப்ரொவைடபுளாக இருக்குது. கைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாகிடுச்சு. அங்கேருந்து இங்கே ஃபுல்லாக நடந்து அதான் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்ருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கே லாங்கெல்லாம் போகணும். இனிமேல் நம்ம போகலாம். போய் அப்படியே ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க. ஹோம் ஆக்சசரிஸ்லாம் இருக்குது. சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா 700-500 தான் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா செப்பல்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். ஆல் கைண்ட் ஆஃப் செப்பல்ஸ் அவைலபிள். இது வந்து ரொம்ப ஒரு லாங் ஸ்ட்ரெச்சுங்க. ஸோ நான் அந்த இது கவர் பண்ணுறக்கே எனக்கு வந்து செம்ம டயர்ட் ஆகிடுச்சு. இது ஃபுல்லாலாம் நடந்து கவர் பண்ணணுன்னா ஐ திங்க் 2 நாள் தேவைப்படும். ஸோ ஏன்னா வந்து ரொம்ப லாங்கான ஸ்ட்ரெச். இது வந்து நிறைய கடை இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அவங்களோட ஷாப்பிங் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா சிவப்பு அரிசி, தனை அரிசி, வரகரிசி, கருப்பு கவுனி அரிசி, நாசிலை அரிசி நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மோர் குடிச்சிட்ருக்கோம். ஏன்னா எல்லோரும் ஸ்டார்பக்ஸ் தான் போகிறீங்க. ஆகும்னா இங்கே சின்ன சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். 10 ரூபா தான் மோர் வாங்கி குடிச்சிங்கன்னா அவங்க இது நல்லா இருக்கும்ல. ஸோ அதனால் தான் நான் மோர் வாங்கி குடிச்சேன். என்ன வைஃபுல்லாக இருந்தாலும் நான் வாங்கி குடித்தேன். அங்கே காமிமி நான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிஸ்னஸும் நம்ம தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். தெரியல. சரி ஓகே. எடுக்கிறேன். தேன் அப்படியே இருக்கு. இல்லை சும்மா வீடியோ. ஸோ ஃபுல்லாக பெட் மார்க்கெட்டை பார்த்துட்டு அப்பாடா முடிஞ்சுதுடா, இனிமேல் வீட்டுக்கு போகலான்டான்னு சொல்லிட்டு காலெல்லாம் செம்ம டயர்டுங்க. நடந்து செம்ம டயர்டாகிட்டு சரி ஓகேன்னு போனால் ஃபுல் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸும் அங்கே தாங்க இருக்குது. எல்லாம் ஃபர்னிச்சர், எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே முடியாது குருநாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.